Hello friends, இன்னைக்கு பிரெட்ல நம்ம கேக் பண்ண போறோம். இது குக்கர்ல பண்ண போறோம். இதுக்கு நான் 8 ஸ்லைசஸ் பிரெட் வச்சிருக்கேன். 1 கப் பால், 1/2 கப் சர்க்கரை. இதுல 6 ஆரஞ்சு பீல் வச்சிருக்கேன். அது சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். பாதாம், cashews, raisins, tutti frutti இது நாலும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். vanilla essence. இதுல சாக்லேட் பவுடர் 1 டேபிள்ஸ்பூன், ஜிஞ்சர் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன், 1/2 டீஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர். இப்போ நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பிரெட்டை ஃபர்ஸ்ட் நம்ம பொடிச்சுக்கலாம். ஓரெல்லாம் எடுக்கல, இப்படியே தான் இப்போ பொடிச்சு வச்சிருக்கேன். இது 8 பிரெட். இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த 1 கப் பால்ல நம்ம சர்க்கரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரெட் தூள்ல நம்ம பேக்கிங் சோடா, சாக்லேட் பவுடர், ஜிஞ்சர் பவுடர், ட்ரை ஜிஞ்சர் பவுடர், இது சும்மா ஃப்ளேவருக்காக தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நமக்கு பிரெட் மீந்துடுச்சுன்னா இது மாதிரி கேக் பண்ணலாம், புட்டிங் பண்ணலாம். செஞ்சு நம்ம கொடுத்தோம்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். இதில் நம்ம பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறேன். இது நல்லா இழுத்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்கு, 1 கப்பு. vanilla essence ஊற்றிக்கலாம் கொஞ்சம். நட்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கிரீஸ் பண்ணிட்டோம் பட்டரால். இப்போ இந்த பேட்டர் நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ நான் குக்கரில் நம்ம தண்ணி வச்சும் பண்ணலாம். நான் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஹீட் ஆனோன்னா நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். இப்போ குக்கரில் நான் வச்சுட்டேன்.
மூடி போட்டு நம்ம ஒரு 20 மினிட்ஸ் வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ பிரெட் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த நியூ இயரில் வந்து நம்ம சிம்பிளாக வந்து ஒரு கேக் பண்ணோன்னா எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து 25 மினிட்ஸ் ஆச்சு. இது பிரெட் கேக் பண்ணுறதுக்கு வேகிறதுக்கு வந்து 25 மினிட்ஸ் ஆச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சார்பில் உங்கள் எல்லோருக்கும் எங்களோட புது வருட வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். தேங்க்யூ.